ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ பிளான்ட், அதாவது அவுரி செடி. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அம்மா பச்சரிசி செடி வந்து பிக்கிறதுக்காண்டி நான் போயிருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த செடியை பார்த்ததுமே எனக்கு ஐ வாஸ் ஸோ சர்ப்ரைஸ்டு. என்னடா இது ரொம்ப நாளாக தேடி கிடைக்காத இந்த செடி வந்து கண்ணில் மாட்டியிருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், எல்லா செடியும் அப்படி பறிச்சுட்டு வந்துட்டேன். பார்க்கும்போதே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம ரொம்ப நாளாக தேடிக்கின்ற ஒரு பொருள் நம்மளுக்கு யதார்த்தமாக கிடைக்கும்போது அதோட சந்தோஷம் வந்து நம்மளால் சொல்ல வார்த்தை இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா இது வந்து எங்கள் ஏரியாவில் ரேர், கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இது வந்து நாங்கள் இருக்கிறது வந்து கொஞ்சம் சிட்டி டெவலப் ஏரியாவில் கொஞ்சம் எங்கேனாலும் கிடைக்கிறது கஷ்டம். அதே மாதிரி இதுக்குன்னு எடுத்து வளர்க்குறவங்க வீட்டில் வேணால் இருக்கும். மற்றபடி இதெல்லாம் காடுகளில் தான் கிடைக்கும்.